back to my channel. நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போறோம். ரொம்பவே டிஃபரண்டான ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இது. 1 கப் சேமியாவும் 2 முட்டையும் இருந்தாலே போதும். ரொம்ப குயிக்கா ஈஸியா இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிரலாம். சோ இந்த ரெசிபியை எப்படி prepare பண்ணலாம்ன்றதை பார்க்கிறதுக்கு முன்னாடி சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல தெரியுற பெல் ஐகானையும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற ரெசிபீஸ்ோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சோ இந்த ஈஸியான ரெசிபியை எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்துல 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு சேமியா சேர்த்து 2 ல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி நெய் சேர்த்து வறுத்து எடுக்கிறதுனால நல்ல வாசமாவும் இருக்கும். அதே சமயம் குழையாம இருக்கும். அதனால ஒரு 2 ல இருந்து 3 நிமிஷத்துக்கு கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆயில் சேர்த்து வறுக்கிறதை விட இந்த மாதிரி நெய் சேர்த்து வறுத்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படினா டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால இத வறுத்துட்டு ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ அகைன் கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யும் ஆயிலும் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 முட்டையில ஒரு முட்டையும் தனித்தனியா ஒரு பாத்திரத்துல உடைச்சு பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இத பொடி மாஸ் மாதிரி நல்லா இந்த மாதிரி உடைச்சு விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் 1 கப் சேமியாவும் 2 முட்டையும் எடுத்துர்க்கேன். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்தா போல நீங்க எடுத்துக்கலாம். 1 கப் சேமியாக்கு 3 முட்டை கூட நீங்க சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டு கிளறி எடுத்துக்கோங்க. அப்பதான் இந்த ரெசிபிக்கு இது நல்லா இருக்கும். அதே சமயம் இத நல்லா சாஃப்ட்டா இருக்கும்போதே நம்ம எடுத்துறணும். ரொம்ப நேரம் விட்டுட்டோம் அப்படினா கிறிஸ்பி ஆயிடும். அப்புறமா நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி சாஃப்ட்டா இருக்கும்போதே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திரலாம். இப்போ அதே panல ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பே லீஃப் இதெல்லாம் சின்ன பீசஸ் சேர்த்துக்கலாம். இத சேர்த்துட்டு நம்ம செய்யிறதுனால நல்ல வாசனையா இருக்கும். அதே சமயம் நல்ல டேஸ்டியா இருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம முட்டையில கொஞ்சம் சேர்த்திருக்கோம். கொஞ்சமா கறிவேப்பிலை கொத்து, 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வாசனை போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமானதுக்கு அப்புறமா 2 பெரிய தக்காளியை நல்லா பொடியா நறுக்கி அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஸ்மூத் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு நம்ம விட்டுட்டு அதுக்கு அப்புறம் ஓபன் பண்ணி பார்த்தோம்னா தக்காளி நல்லா ஸ்மூத்தா வதங்கி வந்திருக்கும். இப்போ இந்த டைம்ல நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துறலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்களுடைய காரத்துக்கு ஏத்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்து மசாலா வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு சேமியா எடுக்கறீங்களோ அதை பொறுத்து நீங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் சேமியாக்கு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா mix பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா கொதிச்சு வந்திருக்கும். இத நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிற சேமியாவை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்க தண்ணி மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாயிருச்சுனா கண்டிப்பா சேமியா குழஞ்சு போயிடும். அதனால நீங்க எந்த அளவுக்கு சேமியா எடுக்கறீங்களோ அதை பொறுத்து நீங்க தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்ததனால 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இத நல்லா mix பண்ணி விட்டுறலாம். mix பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். சேமியா சீக்கிரமா வெந்து வந்துரும். இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சிம் டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நீங்க குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க சேமியா கொஞ்சம் கூட குழையாம நல்லா உதிரியா வந்திருக்கு. சேமியா குழையாம நல்லா உதிரியா இருந்தா தான் நல்லா இருக்கும் இந்த ரெசிபியை பொறுத்தவரைக்கும். நீங்க பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கூட குழையாம நல்லா உதிரியா வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற முட்டைகளையும் சேர்த்து நல்லா mix பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேமியாவோட முட்டை சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியும் கூட இது. இத நல்லா mix பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஃபுல் சிம்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துறலாம். அவ்வளவுதாங்க. ரொம்பவே ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப சூப்பரா ஈஸியா ரொம்ப குயிக்கா ரெடி ஆயிருச்சு. எப்பயுமே சேமியாவை ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபரண்டா வெரைட்டியா நம்ம செஞ்சு கொடுக்கறப்போ குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணி உங்க வீட்ல இருக்கிற குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. முட்டைகள் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபரண்டா வெரைட்டியா நீங்க செஞ்சு கொடுக்கறப்போ கண்டிப்பா அவங்க என்ஜாய் பண்ணி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நமக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எப்பயும் ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபரண்டா வெரைட்டியா செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே ஹெல்தியா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப ஹெல்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.